Assalamu alaikum. Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல chicken மந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். chicken மந்தி செய்யிறதுக்கு ஃபர்ஸ்ட் chicken-ஐ marinate பண்ணிக்கலாம். மந்தி மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மந்தி மசாலா இங்க இருக்கிற கும்பகோணத்துல மெட்ரோல நான் வாங்குனேன். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் கிடைக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. 2 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். அப்பதான் இன்னும் டேஸ்டா இருக்கும். ஆலிவ் ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறம் கர்ட் 1 கப் சேர்த்துக்கலாம். கர்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் garlic பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட இன்னும் ஜூஸியா இருக்கிறதுக்கு லெமன் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சால்ட் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம் கையால. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் breast பீஸும் லெக் பீஸும் நான் இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் மந்திக்கு நல்லாயிருக்கும். இதை மேரினேட் பண்ணி ஒரு 1 hour இல்லைனா 1/2 hour வச்சிடலாம். ஒரு பவுலில் 2.5 கப் பாஸ்மதி ரைஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஏந்தலான பாத்திரத்தில் தான் மந்தி செய்ய போகிறோம். 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை 2 துண்டு சேர்த்துக்கலாம். கிராம்பு 6 சேர்த்துக்கலாம். அதோட ஏலக்காய் 2 துண்டு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை 2 சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் காஞ்ச லெமன் 2 சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கிக்கலாம் நல்லா. ஒரு 3 தக்காளி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அளவுக்கு கொதி வந்ததும் மந்தி மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணி 3 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம தக்காளி வேறு அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் அது 1 கப்பாக நான் கணக்கு எடுத்திருக்கேன். இப்போ மொத்தம் 4 கப் சேர்த்துருக்கோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு சைடில் இருக்கட்டும். இந்த சைடில் இப்போ நம்ம சிக்கனை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அது மேலே ஸ்டீமர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டீமர் என்கிட்ட இல்லாதனால இட்லி சட்டியில் உள்ள தட்டையை நான் அரைச்சிக்கிறேன். அது மேலே இப்போது நம்ம சிக்கன் பீஸை எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணிடலாம். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் மேரினேட் பண்ண மசாலா இருந்துச்சு, அதை மேலே இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 20 or 15 மினிட்ஸ்க்கு வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அதுக்கு இடையிலேயே ஓப்பன் பண்ணி திருப்பியும் விட்டுடலாம் சிக்கனை. டபுள் சைடும் அப்போ தான் வெந்திருக்கணும். 20 மினிட்ஸ் மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சிக்கனை எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றிடலாம். சிக்கனை பிளேட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த தவாவில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு 2 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ சேர்த்ததுக்கப்புறம் ஆலிவ் ஆயிலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம சிக்கன் பீஸை எல்லாத்தையும் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் ஒரு சைடு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு சைடை திருப்பி போட்டுக்கலாம் எல்லாத்தையும். ஒரு வழியாக ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரோஸ்ட் பண்ண சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது மேலே அரேஞ்ச் பண்ணிடலாம். சிக்கன் ரோஸ்ட் பண்ண ஆயிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை நடுப்புற வச்சிடலாம். ஹீட் பண்ண சார்கோலை அதில் வச்சிடலாம். சார்கோலை வச்சதும் அதுக்கு மேலே ஆயில் இல்லைன்னா கீயும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கப்புறம்
புகை வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்மெல்லோட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். உடனே டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு மேலே ஏதாவது வெயிட்டான திங்ஸை வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம ஸ்மெல்லாக இருந்துச்சு. வீடு முழுக்க ஸ்மோக்குடு ஸ்மெல்லாக இருந்துச்சு. இப்போது ஃபாயில் பேப்பரில் தனியாக எடுத்துடலாம். அதோட சிக்கன் பீஸையும் எடுத்துடலாம். நான் ஃபுட் கலர் ஆட் பண்ண மறந்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம் பிளேட்டில். ரைஸை எல்லாத்தையும் பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, ஆனியன் எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை எல்லாத்தையும் கார்னிஷிங்க்கு மேலே தூவி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் தூவி விட்டதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ண சிக்கனையும் மேலே நான் வச்சிட்டேன். பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மந்திக்கு தேவையான சட்னியும் நான் ரெடி பண்ணிட்டேன். என்னென்னா க்ரீன் சட்னி, டொமேட்டோ சட்னி, மயோனஸ், இது மூணுமே நான் தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோ அதுவாக தான் இருக்கும். வெறும் மந்தி மட்டும் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. இந்த சட்னியும் சேர்ந்து மயோனஸும் சேர்ந்து வச்சு சாப்பிட்டா தான் செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சது இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.